Hi friends, welcome to my channel. Exercise 5.3 like 11th sum. You are downloading a song, the percentage Y of megabytes. So Y in the downloading a kudukranga. Remaining to get downloaded in X seconds. So remaining irukka song vandu namba X seconds solranga. So equation kudutranga. First enna kudutranga? Graph the equation. First nammala equation a graph la plot panna solranga. So equation y is equal to minus 0.1 x plus 1. When x is equal to 0 nu podumbodhu y is equal to 0 into minus 0.1 whole term 0 aidum plus 1. So y oda value 1 nu irukum. Okay va? When x is equal to 0 y oda value 1. Seriya? Ipo y value va 0 nu polna. So when y is equal to 0 x oda value enna nu kandupidikkanum. Okay va? Next step la inda 1 inda side vandrom. Minus 1 is equal to minus 0.1 into x. So minus 1 by idu multiply la irukadhu inda side varumbodhu divide la irukum. So minus 0.1. okay va? So idha point la irundhu edukkanum. So into 10 into 10 pollam. So into 10 podumbodhu मेल टेन आइनस मैनस् कैनसल आी वन सो एक्सो वैल्यू टेन वन वै इज ईक्वल टू जीरो एक्सो वैल्यू टेन सरिया सो रेट ना ग्राफ प्लाट पड़ना स्केल वे अलग ड्रा पड़ेंगे ना सूमारा ड्रा पड़े सो वै आक्सिस इधर एक्स आक्सिस जीरो कमा वन इंको जीरो कमा वन नेक्स्ट 10 कमा 0 வந்து somewhat இங்க இருக்கும் சோ இந்த ரெண்டு பாயிண்டையும் ஜாயின் பண்ணிரலாம் சோ ஜாயின் பண்ணியாச்சு ஈக்குவேஷன இந்த லைன்ல எழுதிடுங்க இந்த ஈக்குவேஷன் கொடுத்துறாங்க y is equal to minus 0.1 x plus 1 சோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கண்டுபிடிச்சாச்சு நெக்ஸ்ட் ஃபைண்ட் தி டோட்டல் MB ஆஃப் தி song னு கேட்டிருக்காங்க எப்பமே வந்து சாங் டவுன்லோட் பண்ணும்போது நமக்கு வந்து ஸ்டார்டிங்ல 0 தான் இருக்கும் கரெக்ட்டா 0 ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி தான் 100% டவுன்லோட் ஆகும் அப்ப நம்ம செகண்ட் வந்து x தான் எடுத்தோம் சோ when x is equal to 0 னு போடும்போது ஈக்குவேஷன் அவங்களே क्वेश्चनல கொடுத்திருந்தாங்க y is equal to minus 0.1 x plus 1 இங்க x இருக்க இடத்துல நம்ம 0 போட்டு சப்ஸ்டிட் பண்ணப் போறோம் y is equal to minus 0.1 into 0 plus 1 सो रे मल्टिप्ले पड़ा जीरो आईयो वैल्यू वन अव्लो एमबीना वन एमबी नेक्स्ट सब्ड्यूशन आफ्टर हाउ मेनी सेकंड विल 75% ऑफ द सॉन्ग गेट डाउनलोड केटा सो एपी एना रिमाइनिंग पर्संटेज ऑफ डाउनलोड नम कैपिटो ओकेवा सो टोटल 100% 100 ला 75 नम्ब सब्ट्रैक्ट पड़ना नम्बर इन वैल्यू वो 25 वो ओके पर्संटेज सो y इज ईक्वल टू 25 बाय 100 पर्संटेज डिवाइड बाय 100 सो प्रॉपरा एलुद y इज ईक्वल टू 0.25 नम्बर आंसर कड़ी सो क्वेश्चन कुछ ईक्वेशन y इज ईक्वल टू माइनस 0.1 x प्लस 1 ஓகேவா இப்போ y இருக்க இடத்துல அந்த வேல்யூ போடுவோம் 0.25 equal to minus 0.1 x plus 1 the 1 in the side வந்துரும் so minus ஆயிடும் so minus 1 plus 0.25 equal to minus 0.1 x ன்னு இருக்கும் இது ரெண்டத்தையும் சப்ராக்ட் பண்ணனா நமக்கு 5 முன்னாடி ஒரு 0 so 0.75 equal to minus 0.1 x in rupo okay va in the minus 0.1 in the side eduthu poma divide aidum so 0.75 divided by minus 0.1 equal to x inga periya number oda sign podunga minus okay va so idha into 10 idha into 10 polla இங்க மேல 7.5 ன்ட் ஆயிடும் கீழ 1 ன்ட் இருக்கும் இந்த மைனஸ் சிம்பல் அப்படியே இருக்கும் சோ மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகி x ஓட வேல்யூ வந்து 7.5 செகண்ட்ஸ்
So after 7.5 seconds, the song get downloaded. Fourth subdivision. After how many seconds the song will be downloaded completely ketirukanga. So first or song start pannona adu vandu 0 samichu da 100% poi mudiyum. So y is equal to 0 nu ponnalam. When song gets completed. Okay, so y is equal to minus 0.1x plus 1. இதா கொடுத்திருக்க equation. Y இருக்க இடத்துல 0 போட்டனா minus 0.1x plus 1 இருக்கும். So இந்த whole term 0 ஆயிடுச்சா இந்த 1 இந்த சைடு வரணும் minus 1 ஆகும். சேம் இந்த மல்டிப்ளைல இருக்குது இந்த சைடு வரணும் டிவைட் ஆயிடும் 0.1 equal to x. மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிடும். ஸோ இன்ட்டு 10 இன்ட்டு 10 போட்டோன்னா நம்மளுக்கு எக்ஸோட வேல்யூ என்ன கிடைக்கும் விச் இஸ் 10. ஓகேவா, கீழே 1 இருக்கும். ஸோ அதை எழுதலை. ஸோ 10 செகண்ட்ஸ் ஆகும். 12th சம். ஃபைண்ட் த ஈக்குவேஷன் ஆஃப் த லைன் ஹூஸ் இன்டர்செப்ட் ஆஃப் த எக்ஸ் அண்ட் ஒய் ஆக்சஸ் ஆர் கிவன் பிலோ. ஃபர்ஸ்ட் சப் டிவிஷன் 4, -6 கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே ஏவோட வேல்யூவை நான் 4 எடுத்துக்கிறேன், பியோட வேல்யூவை -6 எடுத்துக்கிறேன். சரியா, இதை வந்து எக்ஸ் பை ஏ ப்ளஸ் ஒய் பை பின்ற ஃபார்மால போட போகிறேன். ஸோ எக்ஸ் பை 4 ப்ளஸ் ஒய் பை -6 இஸ் ஈக்குவல் டு 1. கீழே நான் எல்சியம் எடுத்தேன்னா 12 வரும். ஸோ பை 12. ஸோ 4 கூட எதை இன்ட்டு பண்ணால் 12 வரும், விச் இஸ் 3x மைனஸ் 3x. எனக்கு இல்லை மைனஸ் இருக்கு இல்லையா. ஸோ 6 கூட 2 மல்டிப்ளை பண்ணால் 12 வரும். ஸோ 2y ஈக்குவல் டு 1. இந்த மைனஸ் 2 நான் இந்த சைட் கொண்டு போகிறேன். ஸோ மைனஸ் 3x ப்ளஸ் 2y ஈக்குவல் டு மைனஸ் 12 இருக்கும். ஸோ x மைனஸ் சிம்பிளாக இருக்குது, நான் எல்லாத்தையும் இந்த சைட் கொண்டு போயிடுறேன். ஸோ ஈக்குவல் டு இந்த சைடு வந்தால் 3x மைனஸ் 2y மைனஸ் 12 ஈக்குவல் டு 0. செகண்ட் சப் டிவிஷன் ஏவோட வேல்யூ மைனஸ் 5 அண்ட் பியோட வேல்யூ 3/4. ஸோ எக்ஸ் பை ஏ ப்ளஸ் ஒய் பை பி ஈக்குவல் டு 1 ஃபார்முலாவில் போட போகிறோம். எக்ஸ் பை மைனஸ் 5 ப்ளஸ் ஒய் பை 3/4 ஈக்குவல் டு 1 இருக்கும். இந்த 4 மேலே போயிடும். ஸோ எக்ஸ் ப்ளஸ் 4y இருக்கும். ஸோ கீழே வந்து மைனஸ் 5 3 ஈக்குவல் டு 1 இருக்கும். ஸோ இந்த 5க்கும் 3க்கும் நம்ம எல்சியம் எடுத்தோன்னா நம்மளுக்கு 15 வேல்யூ வரும், கரெக்டாக. ஸோ 5 கூட எதை இன்ட்டு பண்ணால் 15 வரும், விச் இஸ் 3x. 3 கூட எதை இன்ட்டு பண்ணால் 15 வரும், 5. ஸோ அந்த 5 4 மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு 20y இருக்கும். ஸோ அந்த மைனஸ் சிம்பிளை நான் இங்கே போடுறேன். ஓகேவா, ஈக்குவல் டு இந்த 15 இந்த சைட் போயிடும். ஸோ மைனஸ் 3x ப்ளஸ் 20y ஈக்குவல் டு 15 இருக்கும். ஸோ எக்ஸோட வேல்யூ வந்து மைனஸில் இருக்கக்கூடாது. ஸோ இந்த ஹோல் டேர்மும் ஈக்குவல் டுக்கு இந்த சைடு வந்துடும். ஸோ 3x மைனஸ் 20y ப்ளஸ் 15 ஈக்குவல் டு 0. 13th சம். ஃபைண்ட் த இன்டர்செப்ட் மேட் பை த ஃபாலோயிங் லைன்ஸ் ஆன் த கரஸ்பாண்டிங் ஆக்சஸ். ஸோ ரெண்டு சப் டிவிஷன் கொடுத்துட்டாங்க. 3x மைனஸ் 2y மைனஸ் 6 இஸ் ஈக்குவல் டு 0. இந்த ஹோல் டேர்மையும் நான் 6 டிவைட் பண்ணுறேன். ஸோ 3x பை 6 மைனஸ் 2y பை 6. இந்த 6 நான் இந்த சைடு எடுத்துகிட்டு போயிடுறேன். ஸோ ப்ளஸ் 6 ஆகிடும் பை 6. ஓகே, ஸோ எதுக்கு நான் இப்படி எழுதுறேன்னா எக்ஸ் பை ஏ ப்ளஸ் ஒய் பை பி ஈக்குவல் டு 1 ஃபார்மேட்டில் கொண்டு வர்றதுக்காக. நம்ம ஏ அண்ட் பியோட வேல்யூ தான் கண்டுபிடிக்கணும். ஸோ இதை கேன்சல் பண்ணனா நம்மளுக்கு இங்கே 2 இருக்கும், இதை கேன்சல் பண்ணனா 3 இருக்கும். சரியா, ஸோ ஃபார்முலாவில் போடலாம். எக்ஸ் பை 2 இங்கே ப்ளஸ் இருக்குது. ஸோ ப்ளஸ் ஒய் பை மைனஸ் 3 எழுதிடலாம் ஈக்குவல் டு 1. ஸோ ஏவோட வேல்யூ 2 அண்ட் பியோட வேல்யூ விச் இஸ் மைனஸ் 3. ஸோ நெக்ஸ்ட்டு சப் டிவிஷன் பாருங்கள். 4x ப்ளஸ் 3y ப்ளஸ் 12 இஸ் ஈக்குவல் டு 0. ஸோ இதையும் சேம் இந்த ஃபார்முலாவில் தான் நம்ம கொண்டு வரணும். அதனால் இந்த 12 நான் இந்த சைட் கொண்டு போயிடுறேன். ஸோ 4x ப்ளஸ் 3y ஈக்குவல் டு மைனஸ் 12 ஆகிடும். ஸோ ஹோல் டேர்மையும் நான்
minus 12 ala divide panna poren ena idu 1 nu varum so 4x by minus 12 plus 3y by minus 12 is equal to minus 12 by minus 12 seriya so idu cancel pannala idu 3 aidum idu cancel panna 4 aidum so a oda value minus 3 and b oda value minus 4 idu cancel panna namakku 1 endra value varum 14th sum find the equation of a straight line first subdivision passes through or point koduthranga and then intercept which or in the ratio 2 is to 5 koduthranga so ratio format la koduthranga so x by a plus y by b equal to 1 so a is 2 b indra format la iruka so a oda value 2 and b oda value 5 so idu eduthu copy pannikalam x by 2 k endu eduthukalam plus y by 5k னு எடுத்துக்கலாம் கான்ஸ்டன்ட் k ஆட் பண்ணும்போது தான் நம்ம கான்ஸ்டன்ட் வேல்யூ கண்டுபிடிக்க முடியும் அதனால தான் நான் k ன்ற ஆல்பபெட்ட ஆட் பண்ணிருக்கேன் சொல்லலாம் x/2 y/5 k ன்ற வேல்யூ நான் காமனா எடுத்து வச்சிட்டேன் இது ஈக்குவேஷன் நம்பர் 1 இதுல x and y வேல்யூ நான் சப்ஸ்டிட்யூட் பண்ணப் போறேன் 1/2 and -4/5 k k நம்ம எல்சிஎம் எடுத்தனா 10 னு இருக்கும் सो इंगे पोम्मोदु 5 इंगे 4 2 इज 8 इक्वल टू k என்று இருக்கும் सो -3/10 தான் k ஓட வேல்யூ இத எடுத்து போய் ஈக்குவேஷன் 1 ல சப்ஸ்டிட்யூட் பண்ணா सो x/2 y/5 इक्वल टू -3/10 இங்க நம்ம எல்சிஎம் எடுக்கலாம் सो எல்சிஎம் எடுத்தா இது cross multiply ஆகும் सो 5x 2y divided by 10 and irukum so by 10 equal to minus 3 by 10 so 10 10 cancel aayidum so inda minus 3 inda side kondu vandutana 5x plus 2y plus 3 equal to 0 second subdivision passes through or point koduthranga and making equal intercept on the corresponding axis equal intercept nu solliranga so second subdivision x by a plus y by b equal to 1 so a equal to b ன்றாகும் equal னு சொல்லிட்டாங்கல அதனால a equal to b so constant value நம்ம ab னு எடுத்துக்கலாம் so x by k plus y by k equal so அந்த k வ காமனா நம்ம இந்த சைடு எடுத்து போனா x plus y equal to k இது equation number 1 so இதுதான் பாயிண்ட்ஸ் x y value so எடுத்து காப்பி பண்ணிரலாம் so x plus y equal to k so x oda value minus a plus 4 equal to k so k oda value which is minus 4 so that is the first equation la polna so x plus y equal to minus 4 nu irukku and the minus 4 inda side vandhuchna x plus y plus 4 equal to 0